வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழைக்காலம் வரப்போகுது. ஸோ இன்னும் ஒரு ஃபியூ வீக்ஸ்லேயோ இல்லை ஃபியூ டேஸ்லேயோ வந்து மழைக்காலம் தொடங்கிடும். ஸோ இந்த மழைக்காலங்களில் வைரல் ஃபீவர் இல்லை நார்மலாகவே சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி நோய்கள் பரவுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது நோய் தொற்று ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மழை டைமில் வந்து நம்ம உடம்பு எப்படி பாதுகாத்துக்கலாம், சளி, இருமல், ஜுரத்துலேருந்து எப்படி நம்மளை பாதுகாத்துக்கலாம், வராமல் எப்படி தடுத்துக்கலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ மழை சீசனும் நான் சொன்ன மாதிரி வரப்போகுது. ஸோ மழை காலங்களில் நமக்கு ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடியது வந்து தேநீர் தான். ஸோ நான் டீன்னு சொல்கிறது மில்க் டீயை நான் சொல்லலை, ஹெர்பல் டீயை பற்றி நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ மழை காலங்கள் தான் நான் சொன்ன மாதிரி நோய் தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் நம்ம ஹெர்பல் டீ ஏதாவது போட்டு குடிக்கிறது, கஷாயம் போட்டு குடிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்ம உடம்பை பாதுகாத்துக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா டர்மரிக் டீ, மஞ்சள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் குர்குமின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. ஸோ நம்மளுடைய இம்யூனை வந்து நல்லாவே பூஸ்ட் பண்ணக்கூடியது. அதே மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறதுக்கு வந்து இந்த மஞ்சள் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டர்மரிக்கை வந்து நீங்கள் டீ மாதிரி வச்சு குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி கற்பூரவள்ளி டீ நீங்கள் குடிக்கலாம். வீட்டிலே கற்பூரவள்ளி செடி வளர்க்க ஆரம்பிங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த செடி இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கற்பூரவள்ளியை வந்து டீ போட்டு நீங்கள் பனங்கற்கண்டு போட்டு குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஸ்துமா பிரச்சனை உள்ளவங்க, வீசிங் பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு டீயாக இருக்கும். டெய்லி பேசிஸில் இதை குடிக்கும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து பனிகாலங்கள்லையும் சரி மழை காலங்கள்லையும் சரி அதிகமாகாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி ஃபீவர், சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனை வராமல் பார்த்துக்கிறதுல கற்பூரவள்ளி ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். அடுத்ததாக வந்து தூதுவளையும் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வளர்க்குறதுக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் போய் காசு கொடுத்து ஒரு மருந்தை வாங்கி சாப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு பதிலாக வீட்டிலே நீங்கள் இந்த மாதிரி செடிகளை வளர்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் டெய்லி இந்த மாதிரி கஷாயம் போட்டு குடிக்கிறது மூலயமா இந்த சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வராமல் நீங்கள் பார்த்துக்கலாம். தூதுவளை டீ நீங்கள் ரெகுலராக போட்டு குடிக்கும்போதோ வாரத்துக்கு ஒரு 3 தடவையோ 4 தடவையோ நீங்கள் இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது நாட்பட்ட இருமல், சில பேர் வந்து மாதக்கணக்காக வாரக்கணக்காக இருமிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து க்ரானிக் காஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாட்பட்ட இருமலை வந்து தடுக்கிறதுக்கும் அது சரி பண்ணுறதுக்கும் இந்த தூதுவளை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி தொண்டையில் ஏதாவது ஏற்படக்கூடிய கரகரப்பு இல்லை தொண்டை புண், தொண்டையில் கோழை கட்டி இருக்கிறது, தலையில் நீர் கோத்துருக்கிறது, நிமோனியா பிரச்சனை உள்ளவங்களாம் வந்து தாராளமாக இந்த தூதுவளை டீயை அடிக்கடி போட்டு குடிச்சிட்டு வாங்க. இதோட பனங்கற்கண்டு சேர்த்து குடிச்சிட்டு வாங்க, அதுதான் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இஞ்சி டீ, காலையில் இஞ்சி டீ நீங்கள் போட்டு குடிக்கலாம், இல்லை ஈவினிங்கில் குடிக்கலாம். ஸோ இஞ்சி வந்து நீங்கள் ரெகுலராக இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கும்போது இருமலோ இல்லை த்ரோட் பெயினோ இதெல்லாம் வந்து சரியாக ஆரம்பிக்கும், வராமலும் பார்த்துக்கலாம். நம்முடைய இம்யூனை நல்லாவே பூஸ்ட் பண்ணக்கூடியது இஞ்சி. அதே மாதிரி தலைவலி, இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா சில பேருக்கு இந்த சைனசைட்டிஸ்லாம் உள்ளவங்களுக்கு வந்து தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்களாம் அந்த இஞ்சி டீ போட்டு குடித்தாங்கன்னா அந்த வலியிலேருந்து மீண்டு வெளில வர முடியும், பித்தமும் குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இது தனித்தனியாக ஒரு டீ மாதிரி போட்டு குடிக்கிறதுக்கு நீங்கள் இது எல்லாமே சேர்த்தாப்பில் கூட ஒரு கஷாயம் மாதிரி கூட நீங்கள் போட்டு குடிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மழை காலங்களில் பனிகாலங்களில் இந்த மாதிரி ஒரு மூலிகை டீ போட்டு குடிச்சிட்டு வாங்க. ஸோ அதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நான் போட்ட இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச்.